திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நெல் ஜெயராமனின் 6ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி நடந்தது. அவர் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்திய பின் விவசாய சங்க தலைவர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழ்நாடு அரசு அவர் பெயரில் உருவாக்கப்பட்ட நெல் ஆராய்ச்சி பண்ணை முழுமையான செயல்பாட்டுக்கு வரவில்லை. அங்கே உற்பத்தி செய்யக்கூடிய பாரம்பரிய நெல் விதைகள் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்கிற வகையில் அதற்கான ஆராய்ச்சி கூடங்களையும் விதை பண்ணைகளையும் தமிழ்நாடு அரசு உருவாக்காமல் பெயரளவில் அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே தொடர்கிறது. எனவே இந்த ஜெயராமன் அவர்களுடைய நினைவு நாளில் தமிழ்நாடு அரசு அதை முழுமையாக அந்த பண்ணையை செயல்பாட்டு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய செயல்பாடுகள் கண்டுபிடிப்புகள் விவசாயிகளுக்கு பயனளிக்கவில்லை. குறிப்பாக ஆடுதுறை நெல்லாராய்ச்சி பண்ணை வரையிலும் தற்போது முடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் அந்த வளாகத்திற்குள்ளேயே அதனுடைய ஆய்வுகளையும் பணிகளையும் சுருக்கி கொண்டது. தமிழ்நாடு முழுவதிலும் அவர்களுடைய பார்வை திரும்பவில்லை. இதனால் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துடைய கடந்த கால செயல்பாடுகளால் இன்றைக்கு விவசாயிகளுக்கு தொடர்பில்லாத நிலையில் இன்றைய செயல்பாடு மாறியிருக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். புதிய கண்டுபிடிப்புகள் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப பருவகால மாற்றத்திற்கு ஏற்ப மழைகளை எதிர்கொண்டு விளைவிக்கக்கூடிய நெல் விதைகளை அறிமுகப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். இந்த பேரழிவிலிருந்து சென்னையை காக்க வேண்டுமானால் ஒரு 10 ஆண்டுகளுக்கு கட்டுமான நிறுவனங்கள் கட்டுமானங்கள் மேற்கொள்வதற்கு புதிய கட்டுமானங்களை துவக்குவதற்கு அனுமதி அளிக்க கூடாது. புதிய பகுதிகளில் விரிவாக்க பகுதிகளில் புதிய கட்டுமான பகுதிகளை உருவாக்குகிற போது வடிகாலுக்கான கட்டமைப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில் மட்டுமே அவர்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு கட்டுமான நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கான கண்டிப்பான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு வெளிப்படையாக பின்பற்ற முன்வர வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.